வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நாதன் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சூப்பரான ஜிஞ்சர் சிக்கன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இங்கே நான் 2 லெக் பீஸ் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் இது வந்து 1/4 கிலோ இருக்கும். அப்புறம் வந்து இங்கே 2 சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணியிருக்கேன். ஒரு குட்டி தக்காளி 1 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது இஞ்சி துருவி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு, 1 இன்ச்சு சைஸ் இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். என் பசங்களுக்கு வாயில் வரும், அதனால நான் துருவி வச்சுருக்கேன். இங்கே வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு வந்து 2 ஸ்பூன் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் தேவையான பொருளில் வந்து உப்பும் எண்ணெயும் வேணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நைஸாக. இப்போ நெக்ஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நிறைய, ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது இந்த மாதிரி கோல்டனாக வதங்கும் போது நம்ம வந்து துருவி வச்சுருக்க இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து இந்த மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். அது நல்ல கலர் கொடுக்கும் நம்மளோட சிக்கனுக்கு. இது லேசாக வதங்கும் போது நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைம் வந்து நம்ம சிக்கன் பீஸ் போட்டுக்கலாம். சிக்கன் பீஸ் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம், இந்த சிக்கன் லெக் பீஸ் எல்லாம் நல்லா வேகிறதுக்கு. இப்போ நம்ம மூடி வச்சு இந்த சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும், வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் மூடி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. கறி வந்து எலும்புலேருந்து பிரிஞ்சே வந்துருச்சு. எண்ணெயும் நல்லா மிதக்குது. இந்த மாதிரி கிரேவியெல்லாம் நல்லா இப்படி ஒன்று சேர வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி வந்து தூவி ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஜிஞ்சர் சிக்கன் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் செஞ்சோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இஞ்சி சேர்த்துருக்கிறதுனால மழை டைமில் சாப்பிட்டிங்கனாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஜீரண சக்தியும் நல்லா அதிகம் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட நாதன் சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.